ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், நான் உங்கள் நண்பன் S.V.V ஆடியோஸ் தமிழ். ஸோ இன்றைக்கான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு மாடல் 50 வாட்ஸ் ஆம்பிளிஃபையரை தான் சர்வீஸ் பண்ண போகிறோம். ஸோ இது என்ன மாதிரி சர்வீஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதோட அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ப்பாக இல்லை. ஸோ இதோட ஆடியோவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டியே இல்லாத மாதிரி ஒரு மாதிரி கரகரன்னு அந்த எஃப்எம்லாம் போட்டால் எப்படி எடுக்குங்க அந்த மாதிரி எடுக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த ஆம்பிளிஃபையரை நம்ம ஃபைனலாக செக் பண்ணி பார்த்தோம். ஸோ இந்த ஆம்பிளிஃபையரை செக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையாவே டைம் எடுக்கும். இந்த ஆம்பிளிஃபையரை தரவா செக் பண்ணிவிட்டு இந்த ஆம்பிளிஃபையரில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதுதான் கன்ஃபார்ம் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிரான்சிஸ்டர் மாற்றியாச்சு. ஸோ இது ஒரிஜினலே போட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட் மாஸ்டர் கண்ட்ரோல் ஒரிஜினல் கில்டானே போட்டாச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வயரிங்குமே கொஞ்சம் நிறைய ஆல்ட்ரேஷன் இருக்குது. ஸோ எல்லாமே கொஞ்சம் டைம் எடுக்குங்க. இந்த மாதிரி அப்ளை எடுத்தோம்னா பழைய மாடல் ஸோ இந்த மாதிரி பிஎம் எடுத்தோம்னாவே கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ இப்போ இதோட டெஸ்டிங் பார்க்கலாம் வாங்க. மக்கள் இந்த ஆம்பிளிஃபையரோட வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ இதே போல உங்களோட ஆம்பிளிஃபையர் சர்வீஸ் பண்ணா டிஸ்பிளே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ இந்த ஆம்பிளிஃபையர் பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா